சென்னையில் அதுவும் வெயில் காலத்தில் திடீர்னு ஏசி வேலை செய்யலைன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 வருஷமாக பெட்ரூமில் ஒர்க் ஆகிட்டு இருந்த ஏசி சடனாக ஒர்க் ஆகாமல் போயிருச்சு. சரி சர்வீஸ் பண்ணலான்னு கேட்கும்போது ரொம்ப நாள் ஆயிடுச்சு ப்ரோ, இதுக்கப்புறம் சர்வீஸ் பண்ணாலும் அடிக்கடி ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னாங்க. சரி ஏசி அப்கிரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்துட்டு 1 டன் ஏசி இருந்தது. இப்போ இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறது Panasonicோட 1.5 டன் ஏசி தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஸோ இது அப்கிரேட் பண்ணதுக்கான முக்கியமான ரீசன் மோஸ்ட்லி பெட்ரூமில் மட்டும் யூஸ் பண்ணாமல் ஹாலுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா டோரை திறந்துட்டு ஏசியை வந்து யூஸ் பண்ணுவோம். 1 டன் அப்படின்றது வந்து போதுமான அளவில் இல்லாமல் இருந்தனால தான் 1.5 டன் ஏசிக்கு வந்து மாறினேன். ஸோ ஸ்பெசிஃபிக்காக இந்த ஏசியில் என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குது, குறிப்பாக ஸ்மார்ட் ஃபீச்சர் யூஸ் பண்ணி இந்த அளவுக்கு அட்வான்ஸாக பண்ண முடியுமான்னு இருந்தது. ஸோ அதனால தான் ஒரு வீடியோ மேக் பண்ண அவங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் இந்த ரிவ்யூ மேக் பண்ணியிருக்கேன். வீடியோவில் கிளியராக எல்லாத்தையுமே சொல்லியிருப்பேன். ஒரு ஏசி வாங்குறீங்க அப்படின்னா இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லவுடலி டெக் சேனல். நான் சுகுமார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு Panasonic இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசியில் நிறைய மாடல் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நேம்லையுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு சில ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மாடலில் தான் இருக்கும். உங்களுக்கு டாப் எண்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லா ஃபீச்சருமே இருக்கும். இல்லை ஸ்மார்ட்லாம் வேணும், நார்மலாக வேணும்னாலுமே சில மாடல் இருக்குது. என்னென்ன மாடல் எதில் அவைலபிள் இருக்குது அப்படின்றத நான் சைட்லேயே போடுறேன், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஏசி இன்ஸ்டாலேஷன் பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி ஒரு 4-5 டிஃப்ரெண்ட் டைப் பிராண்ட்லேருந்து நான் ஏசி வந்து வாங்கியிருக்கேன். பட் Panasonicல பண்ண சர்வீஸ் அப்படின்றது எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கிற ஃபீல் வந்து கொடுத்தது. அதுக்கான ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து அவங்க கேட்கக்கூடிய டவுட் எல்லாமே எனக்கு வந்து கிளியர் பண்ணாங்க. ரெண்டாவது மோஸ்ட்லி ஏசி செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கூலிங்லாம் நல்லா வருதா பாருங்கன்னு நம்மகிட்ட சொல்லிட்டு போயிடுவாங்க. நல்லா தான் இருக்கும் கூலிங்கு. பட் இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டெம்பரேச்சர் சென்ஸ் பண்ணுறதுக்கான சென்சார் வச்சிருக்காங்க. எக்ஸாக்டான டெம்பரேச்சர் வந்து ஏசி வந்து த்ரோ பண்ணுதான் அப்படின்றத செக் பண்ணி ப்ரூவ் பண்ணிட்டு தான் போகிறாங்க. ஸோ அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓவராலாக இன்ஸ்டாலேஷன் சர்வீஸ் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் இருந்தது. சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா Panasonicலயோ இல்லை அதர் பிராண்ட்லேயே வந்துட்டு ஏசி இன்ஸ்டால் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸும் வந்து வாங்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லுக் அண்ட் டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது கூட ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் ஒரு கிரே கலர் லேயர் கொடுத்துருக்காங்க. அந்த லுக் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. குறிப்பாக மெட்டீரியல் குவாலிட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம ஏசி வாங்குறதுக்கான ஒரு முக்கியமான ரீசன் நல்ல ஒரு கம்ஃபர்ட் இருக்கணும் அப்படின்றனால தான். இந்த ஏசியில் எந்த அளவுக்கு கம்ஃபர்ட் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் ஜெட் ஸ்ட்ரீம் ப்ளஸ் ஏரோ விங்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லெஃப்ட் ரைட் போகிறதுக்கோ இல்லை டாப் அண்ட் பாட்டம் போகிறதுக்கோ பார்த்தீங்க அப்படின்னா ரிமோட்லேயே கண்ட்ரோல் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆட்டோ கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு எல்லா பக்கமே டைரக்ஷன் சேஞ்ச் ஆகும். இதில் ஒரு ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலரில் மேலே எக்ஸ்ட்ரா ஒரு லேயர் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது மூலிமா பார்த்தீங்க அப்படின்னா ஏர் த்ரோ இன்னுமே நல்லா பெட்டராக இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு பெரிய ஹாலாக இருக்குது அப்படின்னாலுமே 45 ஃபீட் வரைக்குமே த்ரோ கிடைக்கும் அப்படின்றாங்க. நான் டெஸ்ட் பண்ண வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஏர் த்ரோ கிடைக்குது. ஜஸ்ட் இந்த ப்ளூ கலர் இருக்க ஒரு லேயர் ஆட் பண்ணனாலேயே இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான த்ரோ கிடைக்குது. இது மூலிமா பார்த்தீங்க அப்படின்னா ஏசிக்கு நேராக தான் இருக்கணும் அப்படின்னு இல்லை, ரூமில் எந்த இடத்துல இருந்தீங்கனாலுமே இந்த 4-வே ஸ்விங் கூலிங் மூலியமா எல்லா இடமே வந்து ஈஸியாக கவர் பண்ணிடுது. ஸோ வீட்லையும் சரி ஸ்டூடியோலையும் சரி கரண்ட் பில் அப்படின்றது இப்போ ரொம்பவே அதிகமாக வருது. இதை தவிர்க்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 4 ஸ்டார் இல்லாட்டி 5 ஸ்டார் இருக்கக்கூடிய ஏசி தான் இப்போ ரீசெண்டாக சூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுலேயும் இன்வெர்டர் ஏசியாக தான் சூஸ் பண்ணி வாங்கிட்டு இருக்கேன். அப்படி பார்க்கும்போது இப்போ Panasonicலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ கன்வெர்ட்டபிள் இன்வெர்டர் டெக்னாலஜி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வேற ஒன்றுமே கிடையாது. இன்வெர்டர் ஏசி அப்படின்னும் போது நமக்கு கம்ப்ரஸர் வந்து எந்த அளவுக்கு நமக்கு கூலிங் தேவையோ அந்த அளவுக்கு ரன் ஆகும். ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறது டிக்ரீஸ் பண்ணுறது அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணிக்கும். இதனால நமக்கு டெம்பரேச்சர் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ரெடியூஸ் ஆகும், பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். அதே அளவுக்கு கரண்ட் பில்லுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால மிச்சப்படுத்த முடியும். ரிமோட்டில் கன்வெர்ட் i7 அப்படின்ற ஒரு ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக கரண்ட் பில்லை இன்னுமே நல்லா மிச்சப்படுத்தலாம். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவுமே இருக்கும். நார்மலாக மத்தியான டைமில் பெட்ரூமில் மட்டும் இல்லாமல் ஹால்லையுமே வந்து கூல் பண்ணோம் அப்படின்னு நினைப்பேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த i7 அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக 1.5 டன் ஏசியாக ஒர்க் பண்ணக்கூடியது ஆட்டோமேட்டிக்காக 1.7 டன் 8 டன்னில் எந்த அளவுக்கு கூலிங் கிடைக்குமோ அந்த அளவுக்கு நார்மலை விட இன்னும் அதிகமாக ஒர்க் பண்ணி நமக்கு கூலிங் அதிகமாக த்ரோ பண்ணும். இதனால் ஹாலுமே குயிக்காகவே வந்து கூல் ஆகிடுது. ஆனால் அதே சமயம் நைட் டைமில் நான் ஹால் பெருசாக யூஸ் பண்ண மாட்டேன், பெட்ரூம் மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன் போது டோரை க்ளோஸ் பண்ணிட்டா வெறும் 10க்கு 10 தான் என்னோட ரூம் சைஸ். அந்த டைமில் 1.5 டன் ஏசி ரொம்ப அதிகம். ஸோ 1.5 டன் ஏசி யூஸ் பண்ணுறோம் போது கரண்ட் பில்லும் அதுக்கு தகன ஆகும். இதை 1 டன்னுக்கு கீழே குறைக்கிறதுக்கு அதே சேம் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது 1.5 டன் ஏசியை அப்படியே 90% ஒர்க் ஆகிற மாதிரி 80%, 70%, 55%, 40% டவுன் பண்ணும்போது இது 1 டன் ஏசியை விட கம்மியாக தான் ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இதனால் கரண்ட் அதிகமாக எடுத்துக்காமல் நமக்கு ஈஸியாக வந்து ரூமை கூல் பண்ணி கொடுக்கும். சப்போஸ் ரூமில் 2 பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா நார்மலாக இந்த 40% மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுவே ஒரே ரூமில் ஒரு 10-15 பேர் இருக்கீங்கன்னா டக்குன்னு கூல் பண்ணுறதுக்கு இந்த HC ஹை எஃபிஷியன்சி மோட வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் இருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா மணலி, எந்த அளவுக்கு பொல்யூஷன் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியும். அண்ட் அதே மாதிரி ரோடு ஓரமாக வீடெல்லாம் இருக்குது அப்படின்னும் போது டஸ்ட் அப்படின்றது ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆகும்.
ஏசி வந்து ஓரளவுக்கு அதை ரெடியூஸ் பண்ணும். ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய இந்த நார்மல் ஃபில்டரே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு டஸ்ட் எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணும். இந்த ஏசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜி கிளீன் ப்ளஸ் டெக்னாலஜி அப்படின்றாங்க. உள்ள பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி PM01 ஃபில்டர்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபில்டர் மூலியமா நார்மலாக வரக்கூடிய ஏரை இன்னும் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் க்ளீனான ஏரை கொடுக்கறதுக்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. இதை விட இன்னும் பர்ஃபெக்டாக ஏர் பியூரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு சில மாடலில் மட்டும் நானோ இ டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது மூலியமா ரூமில் இருக்கக்கூடிய வைரஸ் பாக்டீரியாலாம் வந்து கில் பண்ணிடுவாங்க. அண்ட் இதுலேயே 2 மாடல் சொல்கிறாங்க. நானோ இ ஜியும் நானோ இ எக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நானோ இ ஜி பார்த்தீங்க அப்படின்னா ஏர் பியூரிஃபை பண்ணுறது, ரூமில் இருக்கக்கூடிய பொல்யூட்டட் ஏரை வந்துட்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இவங்களோட மிராய் ஆப் மூலியமாகவே வந்துட்டு ஏர் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற ஸ்டேட்டஸும் பார்த்துக்கலாம். இதுலேயே நானோ இ எக்ஸ் டெக்னாலஜி இருக்கு. இதுல தான் ஆல்மோஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே கவர் ஆகிற மாதிரி அலர்ஜிஸ் வராம இருக்கிறதுக்கு, பாக்டீரியா வைரஸை கில் பண்றதுக்கு, தேவையில்லாம ரூம்ல ஸ்மெல் இருக்குன்னா ரிமூவ் பண்றதுக்கு, PM2.5 பொல்யூஷன் ஏரை வந்து ஃபில்டர் பண்றதுக்கு, ஏசிலேயே இருக்கும்போது ஸ்கின் அண்ட் ஹேர் வந்து ட்ரை ஆகாம தவிர்க்கிறதுக்கு இந்த ஒரு டெக்னாலஜி வந்து யூஸ் பண்றாங்க. இதுக்காக ரூம்ல இருக்கக்கூடிய ஏர்ல ஒரு செகண்டுக்கு 4.8 ட்ரில்லியன் OH ரேடிகல்ஸை வந்து ஸ்ப்ரெட் பண்றாங்களாம். இது மூலியமா ரூம்ல இருக்கக்கூடிய வைரஸ் பாக்டீரியாலாம் வந்து ஈஸியா கில் பண்ணிடலாம் அப்படின்றாங்க. ஒரு சில குறிப்பிட்ட மாடல்ல ஈகோனாவி ஆப்ஷன் இருக்கு. இது மூலியமா ஹியூமன் எந்த இடத்துல உட்காந்துருக்காங்கன்றதை டிடெக்ட் பண்ணி அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக கூலிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஏசிலேயே எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குன்னு பார்க்கறதுக்கான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இது வேணாம் அப்படின்னா நம்ம ஆஃப் பண்ணியும் வச்சுக்க முடியும். ஒரு ப்ராடக்ட் வாங்குறோம் அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டுக்கு எந்த அளவுக்கு வாரண்டி கொடுக்குறாங்கன்றதை பேஸ் பண்ணி நம்ம நம்பி வாங்குவோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட அவுட்டோர் யூனிட் வந்து ஈகோ டஃப் அப்படின்றாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா அவுட்டோர் யூனிட் வெயிலில், மழையில், புயலில் எல்லாத்துலேயுமே வெளியில தான் இருக்கணும். அந்த டைமில் அதிகமாக துருப்பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நார்மலாக நம்ம அவுட்டோர் யூனிட்லாம் பார்த்துருப்போம் ஒயிட் கலரில் இருக்கும். பட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து ஒரு மெட்டாலிக் ஃபினிஷில் வந்து கோட்டிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி மெட்டலில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு சில இடம் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ துருப்பிடிக்காமல் ரொம்ப நாள் இருக்கிறதுக்காக இந்த ஒரு கோட்டிங் வந்து கொடுக்குறாங்க. இந்த கோட்டிங் மூலியமா ரஸ்ட் ரெசிஸ்டன்ட் அதிகமாக இருக்கும், துருப்பிடிக்காமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக 5 இயர்ஸ் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க இந்த அவுட்டோர் கேசிங்க்கு மட்டும். இன்டோர் யூனிட், அவுட்டோர் யூனிட்ல வரக்கூடிய இந்த ஃபின்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலர்ல ஒரு கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஷீல்டு ப்ளூ பிளஸ் டெக்னாலஜி அப்படின்றாங்க. இந்த ஆன்டி கரோசிவ் கோட்டிங்னால என்ன யூஸ் அப்படின்னா லீக்கேஜ் ஆகிறத வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும், காப்பர் டியூப் உள்ள இருக்கிறத இன்னும் கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ இதனால இண்டோர் யூனிட், அவுட்டோர் யூனிட்ல வரக்கூடிய அந்த ஃபிங்ஸோட லைஃப் நார்மலை விட 2 மடங்கு அதிகமாக இருக்குன்றாங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்க கேஸ் R32 யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு காப்பரில் தான் வருது. வாரண்டி அப்படின்னு வரும்போது 4 டைப்ல வரும். ஒன்று நார்மலாக கொடுக்கக்கூடிய ஆல் ஓவர் 1 இயர் வாரண்டி. அண்ட் அது இல்லாமல் 5 இயர்ஸ்க்கான அந்த அவுட்டர் கேசிங்கான வாரண்டி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் இது இன்வெர்டர் மாடல் அப்படின்றனால இந்த PCB போர்டுக்காகவே செப்பரேட்டாக 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. அண்ட் எப்பயும் போல உள்ள இருக்கக்கூடிய அந்த கம்ப்ரஸருக்காக 10 இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. இந்த ஒரு ஏசி பார்த்தீங்க அப்படின்னா இன்பில்டு வைஃபையோட வருது. உங்க வீட்டில் மோடம் இருக்குன்ற பட்சத்தில் டைரக்டா மோடமோட கனெக்ட் பண்ணிடலாம். இவங்களோட மிராய் ஆப் மூலியமாவே பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வேர்ல்டுல எங்க இருந்தாலும் சரி ஏசி ஆன் பண்றது, ஆஃப் பண்றது பண்ணிக்கலாம். நான் ஏன்டா வேர்ல்டுல எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும்போது ஆன் பண்ணோம் அப்படின்னா, இப்போ வீட்டில் வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்களே வந்து கஸ்டமைஸ் பண்ணி செட்டிங்ஸ்லாம் சேஞ்ச் பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்க ஆஃபீஸ் போறீங்க, ஏசி ஆஃப் பண்ணிட்டோமோ இல்லையோன்னு மறந்துடுறீங்க அப்படின்னும் போது ஆப் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஏசி ஓடிட்டு இருக்குன்னா நீங்க ஆஃபீஸ்ல இருந்தே ஆஃப் பண்றதுக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்குலாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த ஆப்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் கஸ்டமைஸ் ப்ரொஃபைல் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இதை வாங்குறவங்க யூஸ் பண்ணியே ஆகணும். என்ன ரீசன்னா, நம்ம நைட்டு தூங்குறோம் அப்படின்னும் போது நைட்டு தூங்க போறப்ப நமக்கு டெம்பரேச்சர் வந்து ஒரு 16ல வச்சுட்டு தூங்கினா நல்ல கூலிங் கிடைக்கும். அதுவே மிட் நைட்ல பாத்தீங்க அப்படின்னா ஓவரா குளிர்ற மாதிரி இருக்கும். ரிமோட்டை தேடி கண்டுபிடிச்சு கம்மி பண்ற மாதிரி இருக்கும். இல்ல நம்ம போத்தி படுத்து அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். காலையில பாத்தீங்க அப்படின்னா டெம்பரேச்சர் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக பாத்தீங்க அப்படின்னா இந்த கஸ்டம் ப்ரொஃபைல்லையே உங்களுக்கு எந்த டைமுக்கு வந்து எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கணும் அப்படின்றத வந்து நீங்களே வந்து செட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் 5 மணி நேரம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடணும், 6 மணி நேரம் கழிச்சும் ஆஃப் ஆயிடணும், 7 மணி நேரத்தில் வந்து எனக்கு இவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கணும் அப்படின்றத நீங்களே ஃபுல்லாக கஸ்டமைஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டாக ஷட் டவுன் ஏசி ஆஃப்டர் ப்ரொஃபைல் எண்டுன்னு கொடுத்துட்டீங்கன்னா காலையில் 6 மணிக்கு அப்படியே ஆஃப் ஆயிடணுன்ற மாதிரி செட் ஆயிரும். ஸோ இது மூலியமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்ஃபர்டபுளான தூக்கம் நமக்கு கிடைக்கும். அடிக்கடி வந்து ரிமோட் எடுத்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இந்த மிராய் ஆப்லேயே பார்த்தீங்கன்னா ஏஐ மோடு கொடுத்துருக்காங்க. இதை எனேபிள் பண்ணுறது மூலியமா அவுட்டோரில் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குன்றத ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு நம்ம ரூமோட டெம்பரேச்சர், ஃபேன் ஸ்பீடு, ஹியூமிடிட்டி இது எல்லாத்தையுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலை வந்து கொடுக்கறதுக்கு இந்த ஏஐ மோடு வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நானுமே ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்தது. ஸோ ஓவர் 30 ஃபோனு ரிமோட்லாம் தேடி எடுக்காம கூகுள் அசிஸ்டன்ட்டோ இல்லை அலெக்ஸாவோ யூஸ் பண்ணி கூட வாய்ஸ் மூலியமா ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, டெம்பரேச்சர் செட் பண்ணுறது, ஆட்டோமேஷன் பண்ணுறதுலாம் கூட பண்ணிக்கலாம். சப்போஸ் வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, தமிழ் தான் வேணும்னு கேட்டாங்கன்னா கூட இதில் 6 டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தமிழ் கூட சூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஏசி அப்படின்றது கண்டிப்பாக கூலிங்காக தான் வாங்குறோம். இவ்வளோ ஃபீச்சர்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாலும் கூட அது ஒவ்வொருத்தவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கம்ஃபர்டபுள் மாறும். அதை தாண்டி இந்த கூலிங் அப்படின்னு வரும்போது எனக்கு ஒரு ரூம் மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய ஹாலையும் கவர் பண்ணுற அளவுக்கு நல்லாவே கூலிங் கிடைக்குது. அண்ட் அதே மாதிரி இந்த ஏர்
ஏர் த்ரோவுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃபோர்ஸாக தான் கிடைக்குது. Panasonic சூஸ் பண்ணதுக்கான காரணம் இந்த ஃபீச்சர்ஸ் மட்டும் இல்லாமல் ஒரு தெரிஞ்ச பிராண்ட் அப்படின்றனால தான். அண்ட் வாரண்டியுமே வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து கவர் பண்ணுறாங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 34,000 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒவ்வொரு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஃபீச்சர்ஸுமே வந்து சேஞ்ச் ஆகும். கண்டிப்பாக டாப் எண்டு தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன மாடல் எக்ஸாக்டாக உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தேவைப்படுதோ அதை சூஸ் பண்ணி வாங்குறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லவுட் எலி டெக் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.